ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா யொக்கோமோ R18-35/16 RV02 மாடல் டயர் வந்து XUV 700க்கு அப்டேட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிலோமீட்டர் 44,139 யூஸ் பண்ணி ரன் ஆகிருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாக் டயர் MRF இருந்திருக்குது. ஸோ இது வந்து ஆஃப்டர் 2-3 பேர் சஜஸ்ட் பண்ணனால இந்த டயர் வந்து அப்கிரேட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இது வந்து இதுக்கப்புறம் இங்கே சென்னையிலேருந்து திருச்சி வரைக்கும் நம்ம வந்து எடுக்க போகிறோம் வண்டியை. ஸோ இதோட ஸ்மூத்னஸ், அதுக்கப்புறம் இதோட ரைட் கம்ஃபர்ட்லாம் எப்படி இருக்குது, நீ இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்குதான்னு செக் பண்ணிவிட்டு ஸோ வந்து அப்டேட் பண்ணுறோம் உங்களுக்கு. ஸோ லெட்ஸ் see. ஸோ கிலோமீட்டர் வந்து ரீசெட் பண்ணிடலாம். 1 செகண்ட். ஸோ கிலோமீட்டரும் ரீசெட் பண்ணியாச்சு. ஸோ வந்து இப்போ செக் பண்ணி பார்க்கலாம்.